லைன் சர்வீஸ் இந்த ராஜா. ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம்னால நிறையா ஃபேன் தான் சர்வீஸ் வந்துட்டுருக்கு. அதனால் ஃபேன் பார்க்குற கேப்பில் இடைக்கு வர கரண்ட் அடுப்பில் டக்கு டக்குன்னு பார்த்து அனுப்பிச்சி விட்டுருந்தேன். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை. ஃபேன் பற்றி எதுவும் வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள். ஏன்னா நம்ம டேபிள் ஃபேன் எல்லா வெரைட்டியும் புஷ் மாத்திரலேருந்து எல்லாமே வீடியோ போட்டு இது பண்ணிகிட்ருக்கிறேன், சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை பற்றி எதுவும் தெரியணும்னா சொன்னீங்கன்னா வீடியோ போட்டு விட்றேன். இன்னொன்று, இப்போ ஒரு கரண்ட் அடுப்பு வந்திருக்கு. இது பிஜியானோட கரண்ட் அடுப்பு. இதில் என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெக்கானிக்கு அவர் அங்கே பார்த்துட்டு ஐஜிபிடி மாற்றிருக்காரு. டெட் கண்டிஷனில் வந்துருக்கு. ஐஜிபிடி மாற்றிருக்காரு, ஃபியூஸ் மாற்றிருக்காரு. ஆன் பண்ணி பார்க்கும்போது ஆன் ஆகலை. பார்த்திங்கன்னா ப்ரைட்டாக லைட் எரியுது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துருக்கிறாரு. சீரீஸில் போட்டால் லைட் மட்டும் ப்ரைட்டாக எரியுதுங்க, ஆனால் இண்டக்ஷன் ஆன் ஆகலை. எப்படி செக் பண்ணாலும் பவர் உள்ளே வர மாதிரி எனக்கு தெரியலை. அது எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு கேட்டு கொண்டு வந்திருக்கிறாரு. இது ஒரு மெயினான கம்ப்ளைண்ட்டு. இதே கம்ப்ளைண்ட் 2-3 பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இப்போ இந்த பதிவு போடுறேன். இது வந்து எப்படி எதனால் இந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் வருங்கிறது இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இண்டக்ஷன் தான். இதில் என்ன ஒரு விஷயம்னா, அவரே எல்லாத்தையும் கழட்டி கொண்டு வந்துட்டார். கழட்டிட்டோம்னு சொல்லிட்டாரு. இது என்னென்ன எப்படி வச்சுருக்காருன்னு பார்ப்போம். கவரை கழட்டி எடுத்து வச்சுக்குவோம். கவரை கழட்டியாச்சு. காயிலையும் ஆல்ரெடி கழட்டிட்டாரு. காயிலும் கழட்டி எடுத்து வச்சுருவோம். ஃபேன் எல்லாமே கழட்டி தான் வச்சுருக்கிறாரு, பார்த்துக்கோங்க. அவர் என்ன சொன்னார்னா, ஃபியூஸ் மாற்றிட்டேன், ஐஜிபிடி மாற்றிட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஃபியூஸ் மாற்றிருக்காரு, ஐஜிபிடி மாற்றிருக்காரு. இப்படி இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இதை ஆன் பண்ணி பார்ப்போம். லைட் வர பிரைட்டாக எரியுதுன்னு வர சொல்லியிருக்காரு. அதனால் ஆன் பண்ணி பார்த்தா தான் நமக்கும் தெரியும் அது எதனால் என்னங்கிறத ஆன் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல என்னென்னா, ஃபேனை வந்து கனெக்ட் பண்ணி வச்சுக்குவோம். என்ன மூமெண்ட்ஸ் எது இருக்குன்னா தெரியணும்ல. அவர் சொன்னது தான் நமக்கு தெரியும். அதனால் ஃபேனை கனெக்ட் பண்ணிக்குவோம். ரெண்டாவது, இப்போ பவர் லைனை கனெக்ட் பண்ணுவோம். பவர் லைனை சீரீஸ் மோடில் போட்டிருக்கிறேன். முதல்ல இது சீரீஸில் போடும்போது தான் ப்ரைட்டாக இருக்குதுன்னு சொன்னார். ஆன் பண்ணி பார்த்துடலாம். அப்போ ஃபுல் ப்ரைட்டாக எரியுது. இங்கே பாருங்கள், அதே மாதிரி ஆன் பண்ணுறேன். எந்த ஒரு அணக்கமே போர்டில் இல்லை, ஆனால் லைட்டு ஃபுல் ப்ரைட்டாக எரியுது. இந்த மாதிரி ஃபால்ட்டு வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃபால்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனை தான். இப்போ என்ன பண்ணுவோம்னா, இது என்னென்ன இந்த மாதிரி ஃபால்ட் வந்தால் நம்ம என்னென்ன செக் பண்ணணுங்கிறத முதல்ல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த டயோடு இருக்குது பாருங்கள். ஒன்று இது 3 டயோடு இருக்குது பார்த்தீங்களா. இது என்னென்னா, டேரெக்டாக ஃபியூஸ் லைன்லேருந்து வந்து ஏசிடிசி கன்வெர்ட் பண்ணி வர மெயின் ஏரியா. இப்போ இந்த பவர் 3ல் எது ஒன்று ஷார்ட்டாக இருந்தாலும் கம்பல்சரி இந்த வந்து என்னன்னா லைட் ப்ரைட்டாக எரியும். ரெண்டாவது, இந்த இருக்குது பாருங்கள், நம்ம 22R இந்த இந்த ரெசிஸ்டரை வந்து இன்புட்டு பிரச்சனையாகி அவுட்புட் வராமல் இருந்தாலும் இதே மாதிரி ப்ரைட்டாக எரியும். ஐசி அடிச்சிருந்தாலும் ப்ரைட்டாக எரியும். இந்த கெப்பாசிட்டர் இந்த லைனில் எது அடிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எது ஃபால்ட்னா கம்பல்சரி நல்ல ப்ரைட்டாக லைட் எரியும். மற்றபடி இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இந்த மாதிரி ஏதோ ஃபால்ட்டு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரைட்டாக லைட் எரியாது, ஏதாவது எரர் கோடு தான் காமிக்கும். ஆனால் இந்த செக்ஷன், அதாவது இந்த டிரான்ஸ்ஃபார்மர், குட்டி டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குல்ல, இந்த லைனில் இருந்து நல்லா பார்த்துங்க, இங்கேருந்து இந்த லைனில் உள்ள ஏதாவது ஒன்று ஃபால்ட்டாக இருந்தால் கம்பல்சரி ப்ரைட்டாக லைட் எரியும். ரெண்டாவது, ஐஜிபிடி ரெக்டிஃபையர் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போர்டை திருப்புறேன். இங்கே பாருங்கள், ஃபேன் எடுத்து விட்ருவோம், ஏன்னா நம்ம பார்த்தாச்சுல. அதனால் இங்கே பாருங்கள், போர்டை திருப்பி வச்சு இங்கே பாருங்கள், ஐஜிபிடி ரெக்டிஃபையர் இந்த ஏரியாவில் ஃபால்ட்டுனாலும் கம்பல்சரி என்னாகும், லைட் ப்ரைட்டாக எரியும். ஐஜிபிடி ஷார்ட் இருந்து அவர் புதுசு மாற்றிட்டானார், இருந்தாலும் ஒருவேளை ஷார்ட் இருந்ததுன்னா கம்பல்சரி ப்ரைட்டாக எரியும். பின்ன அவர் சால்ட்ரிங் பண்ணுறதுல ஏதாவது டச் இருந்தால் கூட இந்த மாதிரி சீரிஸ் வந்து ப்ரைட்டாக எரியும். அதனால் மெயினாக நம்ம பார்த்துக்கணும். பின்ன காயில் ஃபால்ட்டுனா கம்பல்சரி ப்ரைட்டாக எரியும். இப்போ வந்து நம்ம காயில் கழட்டி வச்சாச்சு, ஆனால் லைட்டு ப்ரைட்டாக எரியுது. இப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது என்னென்னா, இங்கே பார்த்துக்கோங்க, போர்டை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஃபஸ்ட்டு இந்த லைன், இப்போ மீட்டரை வச்சு நார்மலாக மீட்டரை கண்டினியூட்டி மோடில் போட்டு இது 3 டயோடையும் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், கண்டினியூட்டி 3 இந்த 4 டயோடு இதை கண்டினியூட்டி மோடில் வச்சு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடணும். ரெட்டை வந்து இந்த மைனஸ்லேயும் இது ப்ளஸ்லேயும் மாற்றி வச்சிங்கன்னா ஒரு 500 600 அந்த வேல்யூ காமிக்கும். அதனால் இது வந்து கண்டினியூட்டி மோடில் வச்சு இந்த 3 டயோடையும் 4 டயோடையும் செக் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்து இது நல்லா இருந்ததுன்னா அடுத்து என்னென்னா
பவரை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பேக் சைடில் வயரை ஃபிட் பண்ணோம்னா அது மாதிரி ஃபிட் பண்ணி பவரை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வால்ட்டு எப்படி எங்கேருந்து எது வரைக்கும் வருதுங்கிறத செக் பண்ண போகிறோம். இப்போ மீட்டரை வச்சு கண்டினியூட்டி மோடில் போட்டு இது எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம டயோடை செக் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி வைக்கிறோன்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த டயோடு ஷார்ட் இல்லை. அடுத்த டயோடு இங்கே பாருங்க, இந்த டயோடு ஷார்ட் இல்லை. அடுத்த டயோடு பாருங்கள், அடுத்து இந்த டயோடு. ஏன்னா வசதியாக இல்லை அதனால பார்த்துக்கோங்க. இந்த டயோடும் ஷார்ட் இல்லை, கரெக்டாக வச்சு பிடிக்க முடியல. இந்த டயோடு ஷார்ட் இல்லைன்னா அதேமாதிரி இந்த டயோடும் ஷார்ட் இல்லை. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த டயோடும் ஷார்ட் இல்லை. அதுலேயும் நம்பர் கரெக்டாக காணிக்குது. அது ஒரே கையில் பிடிக்கிறதுனால கரெக்டாக இல்லை. இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்கும். இந்த டயோடு ஷார்ட் இல்லை. இப்போ டயோடு ஷார்ட் இல்லை. அப்போ நம்ம பவரை கனெக்ட் பண்ணி முதல்ல பேக் வயர் பேக்கில் ஃபிட் பண்ணோம்ல, அதேமாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு எப்போவும் நான் சொல்லல பிளாக் இது பண்ணுவோம்னு அதேமாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு வால்ட் எது வரைக்கும் வருதுன்னு செக் பண்ணிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மீட்டர் 1000 போட்டிருக்கோம். 1000 போட்டுருங்க. இங்கே 10 வச்சாச்சு. அதாவது என்ன பண்ணியிருக்கோன்னா, அது 550 கெப்பாசிட்டரோட ஒரு கால், ஐஜிபிடியோட மூணாவது காலில் கீழே வந்து எப்போ மாதிரி நான் சொல்லிகிட்டே இருப்பேன், அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கேன். அதை 10 வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, போர்டை திருப்பிட்டு நம்ம பவர் ஆன் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கெப்பாசிட்டர் இருக்கா இங்கே பார்த்துக்கோங்க, 22.6 2 வோல்ட்டு. இந்த கெப்பாசிட்டரில் என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பவர் இன்புட் எவ்வளோ வருது, அவுட்புட் எவ்வளோ வருதுன்னு நம்ம செக் பண்ண போகிறோம். அந்த இன்புட் செக் பண்ணிட்டோம்னாலே இதில் இன்புட் வந்து அவுட்புட் வராமல் இருந்துச்சுன்னா இதை தூக்கி போட்டு மாற்றினாலே இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். இருந்தாலும் நம்ம லைட் ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணி பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். இங்கே பாருங்கள், லைட் ஆன் பண்ண ப்ளக் ஆன் பண்ணிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளக்கு குத்தியாச்சு. லைட்டு அப்பா ஃபுல் பவர் அப்படியே வருது பார்த்துக்குவோம். இங்கே பாருங்கள், இங்கே ஆன் பண்ணி பார்ப்போம். ஒரு அணக்கமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு அணக்கம் இல்லை. இப்போ இதை பார்த்தா இந்த ஃபால்ட்டு மாதிரி இதில் ஃபால்ட் இல்லை. அப்போ பவர் இந்த ஏரியாவை முதல்ல லைட் ஆஃப் பண்ணிடுவோம். பவர் ஆஃப் பண்ணலைன்னா ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் ஏன்னா வேறு மற்ற ஏதாவது அடித்தாலும் அடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னு சொன்னால், இதில் ஃபால்ட்டு மாதிரி தெரியல, இந்த பவர் லைனில் ஃபால்ட்டு மாதிரி தெரியல. அப்போ நம்ம கம்பல்சரி என்ன பண்ணால் ஐஜிபிடி ஒன்று டைம் செக் பண்ணணும். இங்கே பாருங்கள், அதை எடுத்து முன்னாடி வச்சாச்சு பார்த்துக்கோங்க. ஐஜிபிடி நம்ம செக் பண்ணோம்னா தான் கரெக்டாக தெரியும். இந்த ஐஜிபிடி நம்ம செக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா, மீட்டரை வந்து கண்டினியூட்டி மோடில் போட்டுங்க. ஓகே, இப்போ என்னென்னா ஐஜிபிடியில் இந்த காலில் வச்சிங்கன்னு சொன்னால் நம்பரிங் வரும் பார்த்துக்குவோம். இது நம்பர் வருது இப்போ. ஓகே, இந்த ஐஜிபிடி ஓகே தான். ரெக்டிஃபையரில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெக்டிஃபையர் ஷார்ட் காணிக்கு. இங்கே பாருங்கள், ரெக்டிஃபையரோட எல்லா காலுமே ஷார்ட் காணிக்கு. அப்போ பிரச்சனை வந்து எங்கே இருக்குன்னா, இந்த ரெக்டிஃபையரில் தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ரெக்டிஃபையரை ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்து வச்சு செக் பண்ணிக்கலாம். முதல்ல கழட்டிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அலுமினியத்தை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ ரெக்டிஃபையரை வெளியே எடுத்துருவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெக்டிஃபையரை நம்ம கழட்டியிருக்கோம். இந்த இருக்குது ரெக்டிஃபையரு. இது எப்படி ஷார்ட்டுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ரெக்டிஃபையரில் மீட்டர் வைக்கிறேன் பார்த்துக்கோங்க. இந்த நம்ம ஒரே கையில் பண்ணுறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது, நேராக வச்சுக்கோம். இந்த ரெக்டிஃபையர் ஷார்ட்டுங்கிறத நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்கணும் பார்த்துக்கோங்க. இப்படி பாருங்கள், பீப் சவுண்டு வருது பாருங்கள். ஐஜிபிடி ஷார்ட் ஆனாலும் இப்படி தானே பீப் சவுண்டு வரும் பாருங்கள். எப்படி பீப் சவுண்டு வருது பாருங்கள். எந்த காலில் வச்சாலும் பீப் சவுண்டு வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த ரெக்டிஃபையரு மொத்தமாக போயிடுச்சு. அதனால் இதை தூக்கி தூர போட்டு வேறு இப்போ வந்து நான் இன்னொரு இண்டக்ஷன்லேருந்து அந்த ரெக்டிஃபையர் கழட்டி எடுத்திருக்கேன். இது ஒரிஜினல் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக இங்கே பாருங்கள். இங்கே பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படின்னு கரெக்டாக செக் பண்ணி காட்டுறேன் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக இது பண்ண மாட்டேக்க.
நம்ம நார்மலாக செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெக்டிஃபையர் செக் பண்ணுறதுக்கு இங்கே வருங்க 1200 பக்கம் இருக்கா. அடுத்து 2வது காலில் வச்சிங்கன்னா 500 சம்திங் வரும். நார்மலாக செக் பண்ணும்போது நம்ம தெரிஞ்ச நல்ல ரெக்டிஃபையர் எப்படின்னு இங்கே வருங்க 500 580 பக்கம் வருது. அடுத்ததுலேயும் பார்த்திங்கன்னா சேம் அதே வேல்யூ வரும். என்ன ஒரு விஷயம்னா அந்த கையில் இந்த பாருங்கள் 580 560 அந்த ரேஞ்சு வரும். இவ்வளோ தான். இது நல்ல ரெக்டிஃபையர். இப்போ இந்த ரெக்டிஃபையர் இதில் நம்ம மாட்ட போகிறோம், மாற்றி என்னென்னு செக் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெக்டிஃபையர் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு, கிளியராக இருக்குது. இப்போ நம்ம வந்து போர்டை வந்து ஒரு டைம் செக் பண்ணி ஆன் பண்ணிடுவோம். ஃபேன் எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணியாச்சுன்னா லைன் கனெக்ட் பண்ணிட்டேன், சுவிட்சை ஆன் பண்ண போகிறேன். பார்த்துக்கோங்க, இங்கே லைட் எரியலை, ஆனால் இங்கே பீப் சவுண்ட் வந்து ஃபேன் ரன் ஆகுது. ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன். இங்கே பார்த்துக்கோங்க, பீப் சவுண்ட் வந்து ஃபேன் ரன் ஆயிடுச்சு. அப்போ என்னன்னா பெர்ஃபெக்டாக இது ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன் இண்டக்ஷனை. இப்போது ஆன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா கீபோர்டு ஒர்க் ஆகுறது, ஃபேன் என்ன இதெல்லாம் பார்த்துக்கணும்ல. இங்கே பாருங்கள், ஆன் பண்ண போகிறேன். ஆன் ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி ஹீட் பண்ணி பார்த்துருவோம். ஆன் பண்ணியாச்சு, பார்த்துக்கோங்க. ஆன் ஆயிடுச்சு இண்டக்ஷன். இப்போது ஆன் பண்ணிடுவோம். ஆன் ஆயிடுச்சு. ப்ளஸ் ஒரு 1000 வச்சுருவோம். ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, லைட்டாக ஹீட் ஆகுது, பார்த்துக்கோங்க. இப்போ ஹீட் ஆகினதுனால இப்போ இதை வந்து நம்ம பெர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். தண்ணி லைட்டாக கொதிச்சிருச்சுனாலே ஓகே தான், பார்த்துக்கோங்க. இங்கே வருங்க, தண்ணி ஹீட் ஆகுது, ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, பார்த்துக்கோங்க. இது பெர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.